ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 15 இலை வச்சு நான் கஷாயம் பண்ண போகிறேங்க. அந்த என்னென்ன இலைன்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன் நேம்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக கஷாயம் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு 100% அதோட விட்டமின்ஸ் கிடைக்கும். அப்போ அந்த இம்யூனிட்டி நம்மளுக்கு டெவலப் ஆகும். கோல்டு காஃபோ எதுவுமே நம்மளை ஒன்றும் பண்ணாதீங்க. இது ரணப்பாலை இலை கிட்னி ஸ்டோன் இருக்கும்ல, அவங்க வாரத்தில் 2 நாள் அந்த இலை மட்டும் போட்டு கஷாயம் போட்டு குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஸ்டோனே கரைஞ்சி போயிடுங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குது. இந்த மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாமே இப்போ நம்மளுக்கு நர்சரியில் கிடைக்குது. இப்போ நான் இந்த எல்லா இலையும் பறிச்சுட்டு இப்போ வாஷ் பண்ணிவிட்டு 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. எனக்கு 3/4 லிட்டர் கிடச்சிச்சிங்க. பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கசப்பாக இருக்கிறதுனால 1/2 டம்ளர் கஷாயத்தில் ஒரு 1/2 ஸ்பூன் ஹனி மிக்ஸ் பண்ணி கொடுப்பேங்க. பெரியவங்க 1 டம்ளர் எடுக்கலாங்க. இப்படி நேச்சுரலாக பண்ணி நீங்களும் குடிங்க, பசங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.